அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கி நெதர்லாண்டில் நடக்கிற ஏகேசரோட கார் ரேசிங்க்கு தான் வந்திருக்கிறோம். நீங்கள் எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னு சொல்லிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் ஏகேசரோட பெல்ஜியத்தில் நடந்த ரேஸுக்கு போயிருந்தோம். அது வந்து கடைசி நாள் தான் போயிருந்தோம். இது வந்து நாங்கள் மேட்ச் நாளைக்கு தான் தொடங்கி இருக்குது. ஆனால் இன்றைக்கி முதல் நாளே வந்துட்டோம். ஏன்னா முதல் நாள் வந்து சார் எஸ்ஏ பண்ணுற நாள், அது இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாருன்ட்டு வந்தோம். ஆனால் அன்று கூட பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறைய பேர் வந்துருந்தாங்க. ரொம்ப நல்லா போச்சுது. ஆனால் எல்லாருக்கூடையும் சார் நான் ஃபோட்டோ எடுத்தேன். சார் நல்லா கிட்ட பார்க்கக்கூடிய மாதிரி கன நேரம் சாரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இந்த வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வந்து சனியும் ஞாயிறும் நடக்கிறதால நீங்கள் யார் வேணும்னாலும் வரலாம். இன்றைக்கி வந்து ஃப்ரீயாக விட்டாங்க, நாளைக்கு வந்து நம்ம காசு. இந்த ரேஸ் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஏகேசர் தனியாக தான் ஓட இருக்கிறேன். இந்த ரேஸ் எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நெதர்லாண்டில் இந்த கடற்கரை கிட்ட தான் நடக்குது. நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவும் போடுவேன் கடற்கரையை போய் எடுத்துகிட்டு. இப்போ நடக்க போகிற 2 நாள் ரேஸும் வந்து நான் உங்களுக்கு தனித்தனி வீடியோவாக எடுத்து போடுவேன். மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்களான்னு சொல்லி சொன்னால் தான், அதே மாதிரி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரக்கூடிய மாதிரி இருக்கும். பெல்ஜியம் ரேஸில் நடந்த வீடியோ சொன்ன மாதிரி இந்த ரேஸ்லையும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஏகேசருக்கு மட்டும்தான் இவ்வளவு பேர் வந்திருந்தாங்க. ஆனால் மற்ற யாருக்குமே இந்த அளவு பேர் யாருமே இல்லை. ஃபேமிலி மட்டும்தான் வந்திருந்தாங்க. பட் ஏகேசருக்கு ஃபேன்ஸ் நிறையா வந்திருந்தாங்க. எல்லாருமே அதை ஆச்சரியமாக தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அதோட ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. தங்களோட பிள்ளைகளோட மேட்ச் பார்க்க வந்தவங்க கூட ஏகேசரை தான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஏகேசர் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, வேர்ல்டு வைட் ஃபேமஸாக இருக்கிறார். ஏன்னா அந்தளவுக்கு சாரோட ஃபேன்ஸ் கூடியிருக்கீங்க. அதே மாதிரி எங்களோட தமிழாக்கள் மட்டும் இல்லாமல் யூரோப்பாக்கள் கூட நிறைய பேர் சாருக்கு ஃபேனாக இருக்கீங்க.
சைட் அங்கே போடக்கூடாது. இங்கே வாங்க சைட்டா. இங்கே நிற்கிறியா? இங்கே நல்லா தெரியும், இங்கே நல்லா தெரியும். நான் லாஸ்ட்ல எடுக்கிறேன். எங்க இருக்க எல்லாம் லைன்ல வாங்க. Please don't block for me. Sir, on பண்ணுங்க. Sir, on பண்ணுங்க.
சஜிவாங்க இங்கே. நந்தா கழிச்சுக்கலாம். நீங்க ப்ளீஸ் டோன்ட் பிளாக் தி ரைட் சைடு. ஆனால் நீங்கள் எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுக்கீங்களா? ஓகே ப்ரோ உங்களோட பேக் தான் இருக்கு. இங்கே வாங்க, இங்கே வாங்க. இப்போ இல்லை, நீங்கள் வெயிட் பண்ணணும். ஷிகித் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. டாடி அதால வர சரியா? ஓகே வெயிட் பண்ணுங்க. டாடி இதால வருங்க. நோ நோ பேசுங்க பேசுங்க, வெயிட் பண்ணுங்க. சார் just wait for some British party please. Yeah, thank you. வரமாட்டா இல்லையா? இல்லை என்ன வரமாட்டார் என்ன? நீங்க
ஓகே ஆமா இந்த ரேஸ் நடக்குது அப்பாவுக்கு காமிச்சேன் அப்பாவுக்கு கேமரா வந்துருக்கியா ஃபோட்டோ எடுக்கிறதே பெரிய விஷயம் Love you, sir. Love you. Madhu, sorry. வாங்க குழந்தை திரியா வாங்க லைன்ல வாங்க லைன்ல வாங்க லைன் மாமா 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 சரி சரி ப்ளீஸ் கீழே இறக்கி விடுங்க சமீ இறக்கி விடுங்க இல்லை ஒரு லைனாக வராங்க அப்படி வந்து ஈஸியாக இருக்கும் வாங்க போங்க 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 டக்கு இது பிடிக்கிறீங்களா வாங்க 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 நோட்டு கொடுங்க No.